வணக்கம் உறவுகளே, அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் இன்றைக்கி ஒரு SWARAJ டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த டிராக்டரை பற்றி பார்க்கலாம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா SWARAJ 735FW டிராக்டர். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் த இயர்னு பார்த்தீங்கன்னா 2024. இந்த டிராக்டருக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரோட தான் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் எல்லாமே இருக்குது. டிராக்டரில் எஸ்டாப்டிங் பார்க்கும்போது இந்த டிராக்டரோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயரும் ஒரிஜினல் டயர் கிடக்கு. 4 டயரும் ஒரு 90-95% இருக்கும். இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கும், பிரேக்குன்னு பார்க்கும்போது ஆயில் பிரேக்கோடையும் வருது. இந்த டிராக்டரோட கெச்சிபின்னு பார்க்கும்போது ஒரு 38 கெச்சிபி கேட்டையில் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட PTO பவர்னு பார்த்தீங்கன்னா 540. இந்த டிராக்டர் மூலமாக 42 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கல்டிவேட்ரு, 9 கல்டிவேட்ரு, டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு டீசல் சிக்கனமாக கொடுக்கக்கூடிய டிராக்டர் தான். அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கக்கூடிய டிராக்டர் தான் இந்த SWARAJ 735FW டிராக்டர். இந்த டிராக்டரோட புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் தான் இருக்குது. இந்த டிராக்டரோட மேனி பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. தெளிவான கண்டிஷன் சொல்லதோட ஸ்டோரூம் கண்டிஷனே சொல்லலாம் இந்த டிராக்டரை. இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 சொல்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் தான் இருக்குது. டிராக்டர் பிடிச்சிருக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் டிராக்டரை ஓட்டி பார்த்து டிராக்டரோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.